ஹலோ நண்பா, வெல்கம் டு சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு பிராண்ட் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணி அது சேல்ஸ் கொண்டு போறது பெரிய விஷயமா இருக்கும் போது இவங்க வாரம் மாதிரி தினம் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிட்டு இன்னைக்கு சேல்ஸ்ல நம்பர் 1 இருக்கிற ஒரே ஒரு பிராண்ட் ஃபயர்போல்ட் தாங்க. இன்னைக்கு ஃபயர்போல்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரகட் ஸ்மார்ட் வாட்ச் அண்ட் ஆப்பிள் காப்பி ஸ்மார்ட் வாட்ச் அண்ட் தட் ஏகப்பட்ட விஷயங்கள் ஏகப்பட்ட டிசைன் ஃபேக்டர்ல இந்த ஸ்மார்ட் வாட்ச் எடுத்துட்டு வந்திருந்தாலும் இவ்வளவு ஸ்மார்ட் வாட்ச் அவங்க கொண்டு வந்திருந்தாலும் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். அது பாத்துட்டீங்கன்னா ஒரு பார்ட்டி வேரா இருக்கட்டும், ஒரு அவுட்லுக்கா இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு தரமான ஒரு சம்பவம் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். பை த வே இதோட மாடல் பாத்தீங்கன்னா ஃபயர்போல்ட் பிளிசர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் சூப்பரான ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியோட இன்னைக்கு இந்த டிசைன் ஃபேக்டர்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. மிரட்டி இருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த ஃபயர்போல்ட் பிளிசர்ட் ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. பை த வே இந்த ஸ்மார்ட் வாட்ச் பாக்ஸ்க்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல என்னென்ன கலர் வேரியன்ட் அண்ட் இதோட பிரைசிங் என்ன, இந்த மாதிரி டீடைல் அந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசுல மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து ஷேர் பண்ணுங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் ஃபயர்போல்ட் பிளிசர்ட் ஸ்மார்ட் வாட்சோட பாக்ஸ். எப்பயும் போல காம்பேக்டா ஃபயர்போல்ட் பாக்ஸ் எப்படி கொடுத்திருக்காங்க. பாக்ஸ் ஓபன் பண்ணும்போது ஸ்மார்ட் வாட்ச் அண்ட் தட் உங்களுக்கு யூசர் கேரண்ட் வாரண்டி புக் சம் கூப்பன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அண்ட் தட் இந்த வாட்ச் ஸ்ட்ராப் அட்ஜஸ்ட் பண்றதுக்காக ஒரு பின் கொடுத்திருக்காங்க. ஃபைனலா உங்களுக்கு போகோ பின்ஸ் உள்ள சார்ஜிங் கேபிள் கொடுத்திருக்காங்க. சோ பாக்ஸ்க்குள்ள அவ்வளவுதான். இந்த ஃபயர்போல்ட் பிளிசர்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச் நீங்க எதுக்காக எடுக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அவுட்லுக் வியர். இந்த வாட்ச் வியர் பண்ணீங்கன்னா தரமான ஒரு சம்பவம். உங்களுக்கு ஒரு பார்ட்டி வியரா இருக்கட்டும், இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு வாக் அவுட்டா இருக்கட்டும், இந்த ஸ்மார்ட் வாட்ச் எல்லாரையும் உங்களுக்கு திரும்பி பார்க்க வைக்கும். அது மாதிரி ஒரு டிசைன் ஃபேக்டர்ல தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. பை த வேல பாத்தீங்கன்னா ஒரு 7 கலர் வேரியன்ட் ஒரு 3500 ரூபாய்க்கு ஒரு அக்ரிஸான பிரைசிங்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி பில்ட்டோட இன்னைக்கு இந்த ஃபயர்போல்ட் பிளிசர்ட்ல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். சோ டிசைன் ஃபேக்டர் பார்க்கும்போது ஒரு ஈகரான ஒரு டிசைன் ஃபேக்டர், ஒரு ராயல் லுக்கா இருக்குன்னே சொல்லலாம். இந்த டிசைன் ஃபேக்டர் பார்க்கும்போது இந்த 7 கலர் வேரியன்ட்ல தரமா இங்க கலர்ஸோட மேட்சுவன்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. பை த வே இல்ல டிசைன்ல உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி, சோ ஹை டெக் செராமிக் அண்ட் ஆன்டி கரோஷன்ஸ் அண்ட் உங்களுக்கு 3 டைப் ஆஃப் பட்டன்ஸ் இங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பை த வே உங்களுக்கு ஒரு ஹோம் பட்டன் அண்ட் ஒரு பேக் பட்டன் அண்ட் உங்களுக்கு ஒரு ரொட்டேட்டிங் குரோமோட இங்க ஒரு 3 பட்டன்ஸ் மேனுவல்ல ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான டிசைன் ஃபேக்டர்ல உங்களுக்கு ராயல் ஒரு டிசைன்ல இங்க ஃபயர்போல்ட் பிளிசர்ட் ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. சோ அடுத்து இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்ப்ளே பார்ப்பீங்க. டிஸ்ப்ளேன்னு பார்க்கும்போது உங்களுக்கு 1.28 இன்ச் உங்க ஹெச்டி ஒரு ரவுண்ட் டயல் உள்ள ஒரு டிஸ்ப்ளே தான் கொடுத்திருக்காங்க. ஒரு ஸ்மால் சைஸ் டிஸ்ப்ளே ஒரு 1.28 இன்ச் தான் கொடுத்திருக்காங்க. அது ஒரு ஹெச்டி டிஸ்ப்ளே தான் இங்க கொடுத்திருக்காங்க. பை த வே என்னதான் ஹெச்டி டிஸ்ப்ளேவா இருந்தாலும் இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லாவே விசிபிளா இருக்கு. அண்ட் தட் நோட்டிபிகேஷன் வர ரீடிங் ஒரு கேப்பபிளும் நல்லா இருக்கு. எழுத்து நல்லா தெளிவா தெரியும்னே சொல்லலாம் இந்த டிஸ்ப்ளே பொறுத்தளவு. அடுத்த இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதோட சென்சார் பார்க்கும்போது 24/7 ஹார்ட் ரேட் சென்சார், SpO2 சென்சார், ஸ்லீப் மானிட்டரிங் அண்ட் உங்களுக்கு உமன் ஹெல்த் ஸ்டெப் கவுண்ட், கேமரா கண்ட்ரோல், மியூசிக் கண்ட்ரோல், 120 ஸ்போர்ட்ஸ் மோட், 100+ வாட்ச் ஃபேசஸ், IP67 வாட்டர் அண்ட் டஸ்ட் பிட் அண்ட் கோட்டிங். கேம்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கேம்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் தட் அலாரம், ஸ்மார்ட் நோட்டிபிகேஷன்ஸ் லைக் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உங்களால ரிப்ளை பண்ணிக்கிற முடியாது. அது போக உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ஸ், வெதர் ரிப்போர்ட், இது மாதிரி உங்களுக்கு நிறைய ஃபியூச்சரிஸ்டிக்ஸோட இந்த ஸ்மார்ட் வாட்சும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். அது போக உங்களுக்கு இங்க ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸும் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இங்க ஜஸ்ட் உங்க ஸ்மார்ட் வாட்ச் அண்ட் ஒரு போன் பேர் பண்ணிக்கோங்க. பேர் பண்ணோடனே உங்க கான்டாக்ட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்மார்ட் வாட்ச் சிங்க் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்கா நீங்க இங்க இதுலயே டயல் பண்ணிக்கலாம் அண்ட் நீங்க ப்ரௌசிங் பண்ணி பார்த்துக்கலாம். சோ அது போக இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல பாத்தீங்கன்னா இன்பில்ட் மைக் அண்ட் ஸ்பீக்கர் கொடுத்திருக்காங்க. இதோட அவுட்புட் சூப்பராகவே இருக்குன்னே சொல்லலாம். இங்கிட்ட இருந்து பேசுறதா இருக்கட்டும், அங்கிட்ட இருந்து கேட்கறதா இருக்கட்டும், இந்த ஸ்மார்ட் வாட்சோட ரெஸ்பான்சிபிள் சூப்பராகவே இருக்குன்னே சொல்லலாம் இந்த ஃபயர்போல்ட் பிளிசர்ட் ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. சோ அடுத்து இந்த ஸ்மார்ட் வாட்சோட பேட்டரி பார்க்கும்போது 220 ஆம்ப்ஸ் பேட்டரி கொடுத்திருக்காங்க. 7 days வரைக்கும் இங்க நீங்க ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் எல்லாமே நீங்க யூஸ் பண்ணும்போது 7 days வரைக்கும் இந்த பேட்டரியோட பேக்கப் கிடைக்குது. சோ இது மாதிரி ஏகப்பட்ட சிறப்பு அம்சங்களோட ஒரு சூப்பரான ஒரு ராயல் லுக்கோட இங்க ஃபயர்போல்ட் பிளிசர்ட் ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த ஸ்மார்ட் வாட்ச் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நீங்க யோசித்து எடுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு ரவுண்ட் டயல் ஒரு 1.28 இன்ச் உள்ள ஒரு சின்ன டிஸ்பிளே தான் இருக்கு. பை த வே இந்த ஸ்மார்ட் வாட்ச் மெயினா லான்ச் பண்ணது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பை த வே உங்களுக்கு ஒரு பெரிய ராயல் லுக் கொடுக்கணும் அண்ட் ஒரு பார்ட்டி வியருக்கு ஒரு ராயல் லுக் கொடுக்கறதுக்கான ஸ்மார்ட் வாட்ச் பில்ட் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல வேற எந்த விஷயமும் இல்லையான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் வேணுமோ எல்லாமே இங்க கவர் பண்ணிருக்காங்க. பை த வே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ராயல் டிசைன்ல இங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதனால டிஸ்பிளே கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சிறுசா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். ஒரு சின்ன சர்க்கிள்குள்ள ஒரு டிஸ்பிளே பாக்குற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதை மட்டும் நீங்க ஒரு கன்வே பண்ணிட்டீங்கன்னா மீதி வெட்டி இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஒரு
தரமான ஒரு சம்பவம், தரமான ஒரு ராயல் லுக் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபயர்போல்ட் பிளஸர்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஒரு 3500 ரூபாய்க்கு ஒரு அக்ரிஸான ஒரு பிரைசிங்கில் ஒரு 7 கலர் வேரியண்ட்டில் இந்த ஸ்மார்ட் வாட்ச் தரமான ஒரு டிசைன் ஃபேக்டர் இன்னைக்கு தேவையான எல்லா சிறப்பம்சங்களோட இந்த ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டு இதில் எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பயும் போல கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.